நண்பா நான் போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நான் எப்படி ரெடியாகிறதுன்னு காமிச்சிருந்தேன்னா, இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபினிஷிங் ஆகிறத நீங்கள் பார்க்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம காரைக்குள்ளே தான் எல்லாமே நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணி எல்லாமே நம்ம ஹோல்சேல் ரேட்டுக்கு கொடுத்துருக்கோம். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஃபோட்டோ கொடுத்து அதுக்கேற்றாப்புல தான் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம எல்லாமே மேனுஃபேக்சரிங் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். நம்ம காரைக்குள்ளே தான் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரி மாடல் தேவைன்னா அந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி வாட்ஸ்அப்புக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள் நண்பா. நான் அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் எப்படி செய்கிறேங்கிறத எல்லா மாடலையும் காமிக்கிறேன். அதுக்கு நீங்கள் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.